Hisense அப்படிங்கிற பிராண்ட்ல இருந்து ஒரு 4K LED டிவி, அதாவது 55 இன்ச்க்கான 4K LED டிவியை இந்தியாவில் லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த டிவில என்னெல்லாம் விஷயங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 55 இன்ச்க்கான LED டிவியாக வருது. இந்த டிவில முக்கியமான செல்லிங் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த டிவியோட சவுண்ட் சிஸ்டம் 4 ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கரும் 2 ஹை ஃப்ரீக்வன்சி ஸ்பீக்கரும் கொடுத்திருக்காங்க. மொத்தமாக பார்த்தோம்னா 102 வாட் வரையும் இந்த ஸ்பீக்கரோட பவர் போகுது. ஸோ 102 வாட் ஸ்பீக்கர் இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான சவுண்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த Android 9.0 பேஸ் பண்ண ஒரு டிவி இன்டர்ஃபேஸ் வந்து இதில் கொடுத்திருக்காங்க. மேலும் இந்த Hisense டிவியில் வந்து நமக்கு வந்து டால்பியோட ஆட்மாஸ் சப்போர்ட்டும் இருக்குது. ஆனால் சவுண்ட் சப்போர்ட்டும் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு மூவிஸ்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரிஜினல் மூவிஸ் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வந்து கிடைக்கும். மேலும் டிவியோட ஸ்க்ரீனை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டு 55 இன்ச் LED டிவியில் சைடில் பெசலே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து டால்பி விஷன் மாதிரியான சப்போர்ட்டும் இந்த டிவியில் கொடுக்குறாங்க. ஆனால் டிவியோட பிக்சர் குவாலிட்டியும் இதில் நல்லா இருக்கும். ப்ளே ஸ்டோர் சப்போர்ட்டும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாய்ஸ் அசிஸ்டன்ட்டுக்காக நமக்கு வந்து கூகுள் அசிஸ்டன்ட் சப்போர்ட் இருக்குது. டேரெக்டாக வாய்ஸ் கமெண்ட்ஸும் கொடுக்கலாம். 65 இன்ச்க்கான LED டிவியும் வந்து அடுத்த வருஷம் லான்ச் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க இதே மாடலில். ஸோ இந்த 55 இன்ச்க்கான LED டிவியோட விலை பொறுத்தவரை 44,990 அப்படிங்கிற விலையில் ஆஃப்லைன் மற்றும் ஆன்லைன் மார்க்கெட்டில் கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிவி சேலுக்கு வரும்போது பயன்லிங்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அது மூலமாக இந்த டிவி வாங்க முடியும். வீடியோ பயணிச்சு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கம் பெல் ஐக்கன் பிரஸ் பண்ணி தொடர்ந்து நான் டெக்கின் தமிழுக்காக மற்ற நன்றி, வணக்கம்.